வென்டிலேஷன். நம்ம வீட்டிலலாம் வெளியே இருக்கிற ஏர் உள்ளே வர்றதுக்கும் உள்ளே இருக்கிற ஏர் வெளியே போகிறதுக்கும் தேவையான வென்டிலேஷன்ஸ் இருக்கும். ஆனால் பில்டிங்ஸ்லலாம் உள்ள ஆஃபீஸ் எல்லாம் க்ளோஸ்ட் ஏரியாவாக இருக்கும். அதனால் அங்கே ப்ராப்பரான வென்டிலேஷன்ஸ் இருக்காது. இதனால் என்ன ஆகும்னா, ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற எம்ப்ளாயீஸ் எல்லாம் அந்த ரூமில் உள்ள ஆக்சிஜனை எடுத்துக்கிட்டு கார்பன் டை ஆக்சைடை ரிலீஸ் பண்ணுவாங்க. இந்த கார்பன் டை ஆக்சைடு எல்லாம் ரிட்டன் டக்ட் வழியாக ஏஹெச்யூக்கு போயிட்டு அங்கே ஃபில்டர் ஆகி திரும்பவும் கார்பன் டை ஆக்சைடாகவே அந்த ரூமுக்கு சப்ளை ஆகும். இப்படி தொடர்ந்து கார்பன் டை ஆக்சைடு சப்ளை பண்ணும்போது அந்த ரூமில் கார்பன் டை ஆக்சைடு லெவல் அதிகமாகி ஆக்சிஜன் லெவல் குறைஞ்சிடும். இந்த மாதிரி ஆகும்போது அங்கே ஒர்க் பண்ணுற எம்ப்ளாயீஸுக்கெல்லாம் தலைவலி, மயக்கம், இந்த அன்கம்ஃபர்ட் ஆகி